வணக்கம், நான் உங்கள் ஜெசினாஸ். இன்றைக்கி நான் எப்படி கோழி குழம்பு வைக்கிறதுன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி. அதுக்கு தேவையான பொருட்கள்: கோழி, இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி சாந்து, உருளைக்கிழங்கு, தேங்காய் பால், தேவையான அளவுக்கு உப்பு, சீனி, நச்சீரகத்தூள், அப்புறம் பெருஞ்சீரகத்தூள், வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, அப்புறம் செண்டோ இலை இல்லைன்னா பண்டான் இலைன்னு சொல்லுவாங்க. இந்த பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி, சமையல் எண்ணெய், நான் கோகோனட் குக்கிங் ஆயில் தான் பாய்க்கிறேன், தேங்காய் எண்ணெய் பாய்க்கிறேன். நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். உங்கள் வசதிக்கேற்ற பாட் இந்த மாதிரி குக்கிங்க்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா ப்ரீஹீட் பண்ணி ஹீட்டாக பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இப்போ எண்ணெயை உள்ளே சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய். அது சூடானதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கான பொருட்களை உள்ளே போடலாம். அதாவது கிராம்பும் பட்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்க ஆரம்பிக்கலாம். வெங்காயத்தை போட்டு நீங்கள் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் இந்த டைமில் நீங்கள் செண்டோ இலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பெருஞ்சீரக பொடி பண்ணி வச்சதை போட்டுக்கலாம். இது நம்ம வீட்டிலே பொடி பண்ணி வச்சுக்கலாம். பெருஞ்சீரகத்தை வாங்கி கழுவி காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கோழியை உள்ளே போடலாம். கோழியை உள்ளே போட்டு நல்லா நம்ம வதக்கணும். இதுதான் நான் ரெடி பண்ணி வச்ச கோழி கறித்தூள், மிளகாத்தூள் கரைச்சல். இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு எத்தனை உருளைக்கிழங்கு வேணுமோ நீங்கள் அதுபடி சேர்த்துக்கலாம். இந்த அம்மா ரெசிப்பியை எங்கள் அம்மாவே சமைச்சு தராங்க. அந்த வகையில் நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அம்மா கையினால் சாப்பிட்றதுக்கு. உலகத்தில் எந்த தாய் சமைச்சாலும் தாயோட கைமணம் யாருக்குமே வராது. அந்த அளவுக்கு இருக்கும் அம்மாவோட சமையல். அம்மா தானே உலகத்திலே பெஸ்ட்டு செஃப். எனக்கு இப்போயே வாய் ஊற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த மிளகாத்தூள், கோழிக்கறித்தூள் கரைச்சலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க, தேவையான அளவு. அப்புறம் தக்காளி, அரைச்சி வச்ச தக்காளி சாந்து சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சீனி, மிளகுத்தூள் கட்டாயம் சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் நச்சீரகத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். நல்ல மனம் இப்போ வந்துருச்சு. இப்போ வெளியில் க்ரோசரிஸில் விற்கும் பொரிச்ச வெங்காயம், அதை நீங்கள் வாங்கி இப்படி பொடி பண்ணி வச்சுட்டு குழம்பு இறக்க போகிற நேரத்தில் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் அடிச்சிடலாம். எதுக்குமே வெயிட் பண்ண வேணாம், சாப்பிட்றது தான். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணும் வரை நான் உங்கள் ஜெசினாஸ். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.